ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம உழவன் பாதை. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிறுதானியத்தில் ஒன்றான சிகப்பு சோளம் வந்து விதைச்சிருக்கோங்க. அதாவது செஞ்சோளம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சோளம் வந்து நம்மளோட இதில் பயிரிட்டிருக்கோம். அது மானாவாரியாக விதைக்கலாமா, இல்லை தண்ணீர் பாய்ச்சி தான் விதைக்கணுமா அப்படின்றதெல்லாம் பார்ப்போம். மானாவாரியா வந்து விதைக்கலாங்க. ஆனா, அதில வந்து சோளம் வருமா அப்படின்னா, அந்த அளவுக்கு சோளம் வராது. அதாவது தீனி மாடு கால்நடைகளுக்கு தீவனமா எடுத்துக்கலாம் அப்படின்னா மட்டும் எடுத்துக்கலாம். மத்தபடி வந்து நமக்கு தானியம் வேணும் அப்படின்னா, தண்ணீர் பாய்ச்சினா தான் நல்ல தானியம் வந்து கிடைக்குங்க. அதுவும் இப்போ சம்மர் டைம்ல மானாவாரியா விதைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா, மழையே வராது அப்படின்றனால, ஏதாவது ரேரா தான் மழை வரும் அப்படின்றனால முளைச்சு வராது. அதனால இந்த மாரி பார் போட்டு தான் வந்து பயிரிடணும். தண்ணி பாயறதுக்காக மட்டும் தான் வந்து நம்ம இந்த மாரி பார் போடுறோம். இதுவே வந்து ஃபர்ஸ்ட்லாம் அந்த சின்ன சின்ன பாத்தியா போட்டு தண்ணி பாய்ப்போங்க. ஆனா இது வந்து ஒரு வயல் வந்து 3/4 ஏக்கர்ல 1/2 ஏக்கர்லேருந்து 3/4 ஏக்கர் அந்த ஸ்டேஜ்ல இருக்கும். இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு வயலுக்கு ரூ. 3000 ரேஞ்ச்ல வந்து நமக்கு பார் போடுறதுக்கு மட்டுமே கூலி ஆகுது. அப்போ வந்து சோளம் வந்து இப்போ ரூ. 70 அந்த ரேஞ்ச்ல விக்குது. இதுக்கு ஒரு மூட்டை சோளம் கிட்ட விதைக்கணும். அப்பதான் வந்து கரெக்ட்டா இது பண்ண முடியும். அதாவது ஒரு 80 கிலோனாச்சும் விதைச்சா தான் கரெக்ட்டா இருக்கும். அதுவும் இல்லாம அடுத்து இது ஆட்கள் கூலியும் அதிகம். அடுத்த டிராக்டர் உழவு கணக்கு இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது ரொம்ப அதிகமா போகுது அப்படின்றனால, நம்ம வந்து இப்போ சரி பார் பிடிக்கிறது வந்து வண்டியிலேயே பார் பிடிச்சிட்டோம். அதாவது டிராக்டர் பார் பிடிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியா இருக்கும் அப்படின்றனால இது பண்றோம். இது வந்து ஃபர்ஸ்ட்டு பிடிக்கிறம்போதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பக்கம் கால் பாத்தி, அந்த பக்கம் கால் பாத்தி வந்து 1/4 வந்து இந்த டயரோட இதில அழிஞ்சிட்டு போயிடும். ஆனா, இப்போ இவர் வந்து பிடிக்கும்போது வந்து ஓரளவுக்கு ரொம்ப ஒரு 2 மம்முட்டி அள்ளி போட்டோம் அப்படின்னாலே, அந்த பார் வந்து முடிச்சிடலாம். அந்த மாதிரி தான் போட்டு போறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து கரை, வாய்க்கா போட்டுட்டோம் அப்படின்னு. பேலன்ஸ் இருக்கிறது வந்து ஃபுல்லா வண்டியிலேயே போட்டுறாங்க. ஒரு ஒரு இது வந்து 2 டைம் போடுறாங்க. அதனால கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து மிஷினரீஸ அடாப்ட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்லாம் வந்து இந்த பழமைய வந்து நம்ம கடைப்பிடிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் கரெக்ட்டு தான். ஆனா, ஆட்கள் கூலி அதிகமா இருக்கு அப்படின்றனால அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால மிஷினரீஸ அடாப்ட் பண்ணுறது அப்படின்னா மட்டும் தான் வந்து நம்ம விவசாயத்தில் ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும். ஏதாவது அச்சீவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நெனச்சு நம்ம ஏதாவது பண்ணோம் அப்படின்னா, ஆட்கள் கூலிய வந்து குறைவா பண்ணோம் அப்படின்னா மட்டும் தான் பண்ண முடியும். இப்போ இந்த 100 நாள் வேலை திட்டம் அதெல்லாம் வந்து கூலி உயர்வு ஆயிடுச்சு அப்படின்றனால, இனிமே ஆட்கள் கூலி குறைவு எல்லாம் பண்ண முடியாது. அதனால மிஷினரி அடாப்ட் பண்ணுறது தான் நல்ல டெக்னிக்னு நினைக்கிறேன். இது யாருக்கெல்லாம் சரின்னு படுது அப்படின்னு சொல்லுங்க.